வணக்கம் நண்பர்களே. போன மாதம் முட்டுக்காடு போட் ஹவுஸ் போயிட்டு வரலாம்னு முடிவு பண்ணி கிளம்பி போயிருந்தோம். அப்போது ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணிக்கு மேலே ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டு மாதிரி ஏதோ ரெடி பண்ணியிருக்காங்க போல் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட்லான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே நடந்ததே வேறு. கொஞ்ச நேரத்தில் அது மூவ் ஆகி கிளம்பி போயிட்டு இருந்தது. இது ஒரு ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்டு போல் இருக்கு அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்கள விசாரித்தோம். அவங்க சொன்னாங்க, பர்த்டே மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இது ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி மிதக்கிற ஃபங்க்ஷன் ஹாலில் செலிப்ரேட் பண்ணுறது ஒரு புது அனுபவமாகவும் குதூகலமாகவும் தான் இருக்கும். நாங்கள் ஒரு மோட்டார் போட்டை புக் பண்ணி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். அப்படியே இந்த மிதக்கிற ரெஸ்டாரண்ட்டையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். அதுதான் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க பார்க்கலாம். பயப்படக்கூடாது பாப்பா, எல்லாரும் பிடிச்சிருங்க சைடில். ஓகே, அவ்வளோதான்.